ஊத்துறா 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 டக்குனு ஊத்துறா. ஐயோ இவன் வரானே. வாயினிய சருக்கு 3 பேருக்கு பத்தாது. எத்தனை பேர் வருவீங்க அடுவிலே? டேய் பாத்தியா, என்னை விட்டு நீங்க மட்டும் சரக்கு அடிக்கிறீங்க. எனக்கு கொஞ்சம் ஊத்துறா மச்சான். மச்சான் சரக்கு வாங்கிட்டோம், சைடிஸ் மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுறியா? டேய் சைடிஷா என்கிட்ட 10 ரூபாய் தான்டா இருக்குது. சரி இரு, அதுக்கே போய் எதனா வாங்கிட்டு வரேன். 5 minutes later. ஆடா பாவிகளா, ஊர்காவக்குள்ள மொத்தமா குடிச்சு முடிச்சிட்டீங்களா? கோட்டர் இருந்தா சொல்லி எனக்கு ஊர்காயோடு வருகிறேன். நீ தண்ணீர் கொஞ்சம் கலக்கும் போது அளவாய் கலக்கு, மிக்சிங் கெட்டிடும்.